வேலைக்காரன் சீரியலில் இன்னொரு எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிஞ்சிருச்சு வள்ளிக்கும் வேலனுக்கும். அதுக்கப்புறம் விசாலாட்சம்மா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது நம்ம வள்ளி வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. அப்போ வேலன் வந்து கேட்குறாங்க என்னாச்சுன்னா, அப்போ வந்து வள்ளி விஷத்தை குடிச்சதாக சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா வேலன் வந்து வள்ளி அப்படியே தூக்கிக்கிட்டு பதறடிச்சு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே வந்து ரொம்ப வேலன் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. வள்ளி கூட அந்த சேர்ந்த நாட்கள் அதெல்லாம் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கோமலவள்ளி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. வள்ளி நிலைமைக்கும் நம்மளும் தானே ஒரு காரணம்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டுறாங்க. வள்ளி எப்படின்னாச்சும் வந்து பொழைக்க வச்சுடு அப்படின்றது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேலன் வந்து ஆறுதல் தேடி இது மாதிரி வந்து விசாலாட்சம்மா கிட்ட வந்து போய் பேசுகிறாங்க. இது மாதிரி வள்ளி பொழைச்சிடுவாளா, ஏஞ்சி வந்துருவாளாமா சொல்லுங்கம்மா அப்படின்றாங்க. ஆனால் விசாலாட்சம்மா வந்து பார்த்திங்கன்னா வேலனை வந்து செம்மையாக திட்டுறாங்க. இதான் வந்து என்னோட எபிசோடாக இருக்குது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.